ஒரு பறவையின் வாழ்க்கை. நாம் வானத்தில் பார்த்து ரசிக்கும் பறவையின் வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு எளிதல்ல. பறவைகள் எல்லாம் அன்றைய பசிக்காக போராடும் அன்னடங்காட்சிகள். எந்த கிளைகளையும் எந்த மரங்களையும் சொந்தம் கொண்டாட முடியாத அனாதை ஜீவன்கள். பகலில் பல மரங்களின் கிளைகள், இரவில் ஏதோ ஒரு மரத்தின் கிளை, மழையில் கோயில் கோபுரம், சாலையில் தேங்கிய தண்ணீரில் சில நாள், மொட்டை மாடியில் தேங்கிய தண்ணீரில் சில நாள், ஓடை தண்ணீரில் சில நாள். சிறகுகள் இருப்பதால் சுதந்திரமாக சிறகடித்து வானத்தில் பறக்கிறது என்று நாம் அன்னார்ந்து பார்த்து ரசிக்கும் போது நாமும் ஆசை கொள்ளலாம், அதோ அந்த பறவையைப் போல் வாழ வேண்டும் என்று. ஆனால் ஒரு பறவையின் வாழ்க்கை அவ்வளவு எளிதல்ல. சில மனிதர்களின் மனநிலையும் அதே போலத்தான்.